வெல்கம்ஸ் டு ஹீரோ சிஸ்டர்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேட்சான பெப்பர் கார்லிக் மைனஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக மைனஸ் விட இந்த மைனஸ் செஞ்சு சாப்பிடும்போது 65யோட ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 1/2 கிலோ சிக்கனை நல்லா மஞ்சள்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோட வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை ஏன் சேர்க்குறேன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், சிக்கன் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நான் வந்து சிக்கன் 65 மசாலா எடுத்திருக்கேன், அதுதான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு 1/2 லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தயிரும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு நான் போடலை, ஏன்னா வந்து சிக்கன் 65 மசாலாலே வந்து உங்களுக்கு உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்க வேண்டாம். சப்போஸ் நீங்கள் இந்த மசாலா சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இது 1 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. நம்மளோட சிக்கன் 65யும் நல்லா வந்து 1 மணி நேரம் போல் ஊறியிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில பேரில் வந்து எண்ணெய் காஞ்சிருக்காது, ஆனால் டக்குன்னு போட்டுருவாங்க. அப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பிலாம் கிடைக்காது. அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் சிக்கன் வந்து போடுங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா பொரிஞ்சிருக்குது இல்லையா, இதோட அந்த மேலே பபிள்ஸ் மாதிரி தெரியுதுல, அதெல்லாம் வந்து நல்லா சலசலப்பு அடங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சிக்கன் உள்ளே ஒரு வேகலைன்னா அது இந்த மாதிரி வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ நம்மளோட சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதேமாரி எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேட்சான நம்ம வந்து பெப்பர் கார்லிக் மைனஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள், எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு மிக்ஸி கப்பில் நான் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அவ்வளோ உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இதோட வந்து கார்லிக் வந்து ஆட் பண்ணிடலாம். கார்லிக் வந்து நிறையவே ஆட் பண்ணுங்கள், மைனஸ் ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் இன்னுமே. இப்போ இதோட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மாதிரி சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட வந்து ஒரு 100 கிராம் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து அதோட சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட மைனஸ் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. நார்மலாக மைனஸை விட இந்த பெப்பர் கார்லிக் மைனஸ் வந்து 65யோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட மைனஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட 65யும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆனியனோட அந்த 65 பெப்பர் கார்லிக் மைனஸ் இதோடு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு 65 வந்து ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். இன்னும் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.